ஹே கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு தமிழன் பவுல்ட்ரி ஃபார்ம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃபார்மில் இருக்கக்கூடிய ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர், அதற்கான மெயின்டெனன்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு அப்படின்றதுனால ஒரு ரீசெண்டாக ஒரு 2 months வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டரில் எந்த ஒரு முட்டையும் லோட் பண்ணல, எந்த ஒரு ஹேட்சும் நடக்கலை. அதனால் இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே கிடப்பில் போயிடுச்சுங்க. இப்போ மறுபடியும் இதை எடுத்து புதுப்பிச்சு அதை மறுபடியும் ப்ராப்பர் கண்டிஷனில் ஒர்க் ஆகுதா அப்படின்ட்டு உங்களுக்கு காட்டலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இன்குபேட்டர் பார்த்தீங்கன்னா என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். ஸோ செயின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்குபேட்டருடைய அந்த கீழே இருக்கக்கூடிய ஆங்கிள் போர்ஷன் ஒன் சைடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரஸ்ட் அடிச்சிருச்சு. எதனால் அது ரஸ்ட் அடிச்சுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அந்த ரஸ்ட் அடிச்சிருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ட் மேக்கர் பவுல் இருக்குங்க. அந்த மிஸ்ட் மேக்கர்லேருந்து அந்த வாட்டர் ட்ராப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகும் பக்கத்தில். அந்த தண்ணீர் பட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சைடு வந்து அப்படியே துரு பிடிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம வெளியே எடுத்துக்கலாம். ஸ்டாண்டாக இருக்கட்டும், முட்டை லோட் பண்ணுற ஷட்டர் ட்ரேயாக இருக்கட்டும், ஹேச்சர் ட்ரேயாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனித்தனியாக வெளியே எடுத்துக்கலாம் இந்த இன்குபேட்டர் பாக்ஸ்லேருந்து. ஸோ இப்போ நம்ம ஒன்று வெளியே எடுத்து வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ண போகிறோங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு அந்த 3 இதையும் பார்த்துருப்பீங்க. அது வந்து முட்டை லோட் பண்ணக்கூடியது. அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ளூ கலர் ட்ரே வந்து பார்த்திங்கன்னா ஹேச்சரிஸ் அப்போ முட்டை எடுத்து கீழே வச்சா குஞ்சு அதில் தான் பறிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாண்டுங்க, அது ஃபுல்லாத்தையும் ஹோல்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்டாண்டு. ஸோ இந்த ஸ்டாண்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா துரு அரிச்சிருச்சு. இந்த துருவை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கிளியர் பண்ணணும். ஸோ 2 கோட்டிங் வந்து பார்த்திங்கன்னா துருவெலாம் நல்லா தேய்ச்சி விட்டு 2 கோட்டிங் பெயிண்ட் அடிக்க போகிறோம். ஸோ இந்த இன்குபேட்டருடைய கெப்பாசிட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 309 முட்டை வைக்கக்கூடிய கெப்பாசிட்டிங்க இந்த இன்குபேட்டர். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேயில் 103 எக்ஸ் வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ 300 தான் கெப்பாசிட்டி ஆக்சுவலாக. அது 309 312 சம்திங் இந்த மாதிரி இருக்கும். 4 முட்டையோ 3 முட்டையோ ஒரு ட்ரேக்கும் எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அதே மாதிரி உட்டன் போர்ஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் பட்டு அந்த உட்டன் ஏரியா சில ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெள்ளையாக வெளுத்து போன மாதிரி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் குஞ்சுகள் பறிக்கிறப்ப வந்து அந்த முட்டையிலேருந்து வெளியே வரப்போ அந்த மைனூட்டான டஸ்ட்டு வந்து வருங்க. அந்த டஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் ஏறிக்கிச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம க்ளீன் பண்ணி மறுபடியும் புது இன்குபேட்டர் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே வந்து இந்த வீடியோ எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நம்ம காட்ட போகிறோம். ஸோ ரஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெயிண்ட் அடிக்கக்கூடாது. மேலேயே பெயிண்ட் அடிச்சிங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். நீங்கள் 2 கோட்டிங் அடிச்சிங்கனாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மறையாது. ஸோ ரஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா அதை நல்லா எமர் ஷீட்டில் வச்சுட்டு நல்லா தேய்ச்சி விட்ருங்க. ஸோ தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த சர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் ஆயிரும். அந்த சொரசொரப்பு இல்லாமல் வளவலன்னு பிளைன் ஆயிரும். அது பிளைனாக ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு மேலே பெயிண்ட் கோட்டிங் கொடுத்தீங்க அப்படின்னா சாலிடாக வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிக்கும். ஸோ நம்ம ஒரு சைடுக்கு மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பெயிண்ட்டு அதுக்கு மட்டும் தான் ஒரு 2 கோட்டிங் 3 கோட்டிங் அடிக்கிறோம். பேலன்ஸ் ஏரியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோட்டிங்கே அடிச்சிக்கலாம். நம்ம கலர் மாற்றணுனாலும் மாற்றிக்கலாம், இல்லை ப்ளூவே ஓகே அப்படின்னாலும் ப்ளூவே ஓகேங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரே ஓகேவாக இருந்துச்சு அப்படின்றனால இன்னொரு 40 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா 100 ml ப்ளூ கலர் பெயிண்டே வாங்கி கோட்டிங் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக அடிச்சாச்சு. சுற்றி அந்த 4 சைடுக்குமே வந்து பார்த்திங்கன்னா முதல் கோட்டிங் அடிச்சு ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா காய விட்டாச்சு. ஸோ என்ன தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோட்டிங் அடிச்சிருந்தாலும் இதுக்கு வந்து பத்தாது. ஏன்னா இன்னொரு கோட்டிங் நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டிங்க ஹெவியாக அப்படின்னா இன்னும் ரொம்ப நாள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அது துரு பிடிக்குது அப்படின்ற பிரச்சனையே வராது. அது பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். ஸோ அதனால் இன்னொரு கோட்டிங் அடிச்சிடலாம் அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் டே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதை காய விட்டாச்சு. ஸோ கீழே அந்த சாக்கு பகுதியில் இருக்க பற்றி அந்த பாட்டம் போர்ஷன் அதுக்கும் நம்ம பெயிண்ட் பண்ணேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துரு இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த மெஷினை நாள் அடித்து காஞ்சதுக்கப்புறம் 2வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா சாச்சி வச்சு கீழே பாட்டம் போர்ஷனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 2 கோட்டிங் பெயிண்ட் வந்து நம்ம அடிச்சாச்சுங்க. ஸோ எல்லா பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு 2 கோட்டிங் பெயிண்ட் அடிச்சாச்சு. அந்த செயின் இருக்கு இல்லையா, அந்த செயின் எதுக்காகனா அந்த ட்ரே வந்து 45 டிகிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் போகிறதுக்கு அந்த செயினுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலெலாம் முட்டை வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ இந்த இன்குபேட்டருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா ஃபிட் பண்ணி எல்லாம் ப்ராப்பராக ஒர்க் ஆகுதா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செக் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சுவிட்சையும் ஆன் பண்ணியாச்சு. ஸோ ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. ஹீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒர்க் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா செயின் வந்து மேலே போகிறதுக்கு அப்ஸ் அண்ட் டவுன்ஸுக்கு. ஸோ அதில் அப் சுவிட்ச் இருக்கும். அப் சுவிட்ச் சிங்கிள் டைம் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த லிவர் வந்து மேலே போகும். அதாவது இந்த முட்டை வைக்கக்கூடிய ட்ரே வந்து மேலே போகிறத உங்களால் பார்க்க முடியும். டபுள் டைம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த முட்டை இது வந்து கீழே வரதை உங்களால் பார்க்க முடியும். இது வந்து நீங்கள் முட்டையை லோட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அப்போ மட்டும்தான் இது வந்து உங்களுக்கு யூஸ் ஆகுங்க. நீங்கள் மேனுவலாக யூஸ் பண்ணுறது மற்ற டைம் எல்லாமே குறிப்பிட்ட டைமிங்கில் ஆட்டோமேட்டிக் அப்படின்றதுனால முட்டை வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து 45 டிகிரி அந்த பக்கம் இருக்கும், குறிப்பிட்ட டைம் 45 டிகிரி இந்த பக்கம் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த செயின் வந்து மாறிக்கும் தன்னுடைய டேரக்ஷனில். முட்டையை லோட் பண்ணுறதுக்கு மட்டும் நீங்கள் சரிசமமாக ட்ரே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் உங்களுக்கு மேனுவல் சுவிச்சஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ மட்டும் தாங்க நமக்கு யூஸ் ஆகும். ஸோ அப்ஸ் அண்ட் டவுன் அந்த லிவர் ஏரியங்கிற சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. ஹீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஹீட்டர் இது கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பேர் இன்குபேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் பல்பில் வைப்பாங்க, சில பேர் ஹீட்டரில் வச்சு கொடுப்பாங்க. நம்மளோட இன்குபேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டருங்க. ஸோ 2 ஹீட்டருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சூடாயிருச்சு. ஸோ ஃபேனும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி ஃபேன் தான்.
இந்த ஃபேனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. ஸோ மிஸ்ட் மேக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சு நம்மளுது பழைய மிஸ்ட் மேக்கர். ஸோ அதனால் புதுசு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் போட்டிருக்கோம். ஸோ அது வந்ததுக்கப்புறம் அதையும் வச்சு வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு இருக்கிற பிளக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. ஸோ மிஸ்ட் மேக்கரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் போட்டது வந்துச்சுங்க. ஸோ எங்கே நம்ம மிஸ்ட் மேக்கர் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ எம்கே இன்குபேட்டர்ஸ் அப்படின்ட்டு நாமக்கல்ல நாமகிரிப்பேட்டை பக்கத்தில் ஒருத்தர் நம்ம இன்டர்வியூ பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ அவர்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் நம்ம மிஸ்ட் மேக்கர் ஆர்டர் போட்டோம். ஆல்ரெடி அமேசானில் ஒரு டைம் ஆர்டர் போட்டது என்னாச்சு அப்படின்னா, அவங்க யூஸ்டு மிஸ்ட் மேக்கர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துருச்சுங்க. அதனால் அதை ரிட்டர்ன் பண்ணிவிட்டு நம்ம எம்கே இன்குபேட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரிஜினல் இன்குபேட்டர் புதுசாக இருக்கக்கூடிய மிஸ்ட் மேக்கர் வந்து ஆர்டர் போட்டாச்சு. அந்த மிஸ்ட் மேக்கரும் ப்ராப்பராக ஒர்க் பண்ணுது. ஸோ இப்போ அந்த மிஸ்ட் மேக்கரையும் வச்சாச்சு, எல்லா ட்ரேவையும் எடுத்து லோட் பண்ணியாச்சு, ஹேச்சர் பாக்ஸில் இருக்கக்கூடிய இந்த ஹேச்சர் ட்ரேவையும் எடுத்து கீழே வச்சாச்சு. இன்குபேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்த புதுசில் என்ன கண்டிஷனில் இருக்கோ ஃபுல்லாக அதே கண்டிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ராப்பராக இருக்குங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. ஸோ இன்குபேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஓடி 2 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்றதுனால முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஜஸ்ட் ஒரு ட்ரையல் மாதிரி ஓட விட்டுருக்கேன். ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் எந்த ஒரு முட்டையும் இல்லாமல் ப்ராப்பராக ஓடட்டும். அது அலாரம் இண்டிகேஷன் எதுவும் இல்லாமல் ப்ராப்பராக ஓடுனுச்சு, ஏதாச்சும் மிஸ்டேக் நினச்சுன்னா அலாரம் நமக்கு அடிக்கும். ஸோ அலாரம் எதுவும் அடிக்காமல் ப்ராப்பராக நீங்கள் ஃபுல்லாக ஓடுனுச்சு அப்படின்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முட்டையை லோட் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்காங்க. ஸோ இன்குபேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பழையபடி நம்ம இது பண்ணியாச்சு. முட்டைகளுக்கான கோழிகளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் ரெடி பண்ணியாச்சு. இனிமேல் ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் வந்து முட்டைகளை ஹேட்ச் பண்ணி குஞ்சுகள் வந்து கொடுக்கப்படும் அப்படின்றத வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரியே நம்ம ஃபார்மில் இருக்கக்கூடிய அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோழி ரிலேட்டடான அப்டேட்ஸ் நம்ம தமிழன் பவுல்ட்ரி ஃபார்மில் ரெகுலராக நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இன்குபேட்டர் சம்பந்தமான வேறுனாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் கொஸ்டின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணி ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேங்க. ஸோ நன்றி. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.